நண்பர்களே, நேச்சுரல் வேர்ல்டு சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி வயிறு சரியில்லை. வயிறு ஒரு மாதிரி வலிக்குது. வயிறுக்கு எதுவும் வெந்து போயிருக்குமா என்னன்னு ஏதுன்னு தெரியலை. அதனால் நம்ம ஒரு குட்டி தோட்டத்தில் மணத்த தக்காளி இலை பறித்து சூப்பு வைப்போம். வச்சு குடித்தா இந்த வயிறு வேக்கலாம் கிளியராக குணமாயிரும், கிளீனஸ் ஆயிரும். அதுக்காக வேண்டி இந்த குட்டி தோட்டத்துக்குள்ளே போயிட்டுருக்கேன். இது தோட்டம்னு சொல்ல முடியாது, ஆடு இருக்குது, என்னால் போட்டு அடைச்சி வச்சுருக்கேன். ஆடு வச்சுக்கிட்டு வளர்க்குறதுங்கிறது கம்பி மேலே நடக்கிற மாதிரி அர்த்தம். இவ்வளோ செடியெல்லாம் வச்சுக்கிட்டு வளர்க்குறதுலாம். ஏதோ ஒரு ஆடு நாவப்பழ செடியை கடிச்சிருக்கு, சாணியை கரைச்சி ஊற்ற வேண்டியதான். செவ்வாழை கட்டையும் கடிச்சிருக்கு. வாங்க இன்றைக்கி மணத்த தக்காளி இலை பறிப்போம். ஏன்னா வயிறெலாம் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே இதாக இருக்குது, ஸ்டொமக் பெயினாக இருக்குது. இந்த வந்தாச்சு, தண்ணி வேற விடணும். சாயங்காலத்துக்கு மேலே தான் விட போகிறேன். இங்கே எவ்வளோ மணத்த தக்காளி இலைன்னு பாருங்க. அதை பறிப்போம். பறித்து வயிற்று புண்ணுது. டெய்லி உங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு எல்லாருக்கும் ஒரே வர பிரச்சனை இந்த இதுதான், வயிற்று வலி பிரச்சனை தான். அதுவும் வயிற்று புண்ணு கொடுமை. எதுவும் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி வயிறு மப்பாக இருக்கும். தயவு செஞ்சு இதெல்லாம் வளர்த்து இவ்வளோ நல்லது. ரோட்டில் கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க, ரோட்டு சைடு எதுவும் விற்றாங்கன்னு. ஏன்னா இதெல்லாம் இவ்வளோ பெரிய மூலிகை தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. ஃபுல்லாக இதான் பறிக்க போகிறேன். பறித்து நல்லா பருப்பு போட்டு நல்லா காய்ச்சி குடிச்சிட்டா ஒரு 2 நாள் குடித்தா போதும், சரியாக போயிடும் வயிற்று வலி, வயிற்று புண். எப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது இன்றைக்கி சாப்பிட்டாலே ஓரளவு கிளியர் ஆயிரும். நல்லா சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிட்டு ரசம் மாதிரி மணத்த தக்காளி ரசம் சும்மா சுடுசோத்தில் ஊற்றி பிசைஞ்சு அடிக்க வேண்டியதான். இது தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிட்டாலே வயிற்று உள்ள எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆயிரும். வயிற்று புண்ணு, வயிற்று வலி, வயிற்று சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் கிளியர் ஆயிரும். நாளை கொஞ்சம் பறித்து சமைச்சுக்குவோம். வணக்கம். விவசாயம் காப்போம்.